ஈஸியாக 2 வருஷம் இழுத்து பிடிச்சிட்டோம்னா ரோப்பு தான். சரி ரோப்பை கொடு. அது இப்போ பிடிக்கணும். அதை அறுக்கும்போது தான் போடுங்க. கட்டி வச்சு இதை போடுங்க. இது பிடிச்சிடுங்க கயிறு. மேலே வர வர கயிறு விடுங்க. ஆ அது மேலே வர வர கயிறு விடுங்க. கயிறு பிடிச்சிருங்க. கயிறு இறங்கிല്ല. அதை வந்து இறக்கணும். நீங்க விடாதுங்க. நீங்க எடுத்து பிடிக்கிறோம் பிடிக்கிறாங்க. தூக்கணுமா? அதில் போட்டு கூட அவர் டைட் பண்ணுவார். போட்டு வச்சுட்டா போதும். கை கை ஒழுங்கா பிடிக்கல ரோப்பு. நீங்க இறக்குங்க. அவனுக்கு இறக்குங்க. அவுட்டு. பாட்டு போட்டு போட்டு கேர் போடலாம் ஒரு அடி. ஆமா ஆமா கரெக்டா கரெக்டா கொஞ்சம் கொஞ்சம் போடு. அவருக்கு சொல்லி கொடுக்காண்டாங்க. அழகா போடு. அங்க கம்பு போடுங்க கம்பு போடுங்க.